ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு சமைத்து சாப்பிடலாம் யூடியூப் சேனல். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப டேஸ்டியான, எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது சின்ன வெங்காய ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காய ஊறுகாய் செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இதோட தோலெலாம் நம்ம உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுவே அதிக குவான்டிட்டியில் 1 கிலோ 2 கிலோ அளவுக்கு நீங்கள் ஊறுகாய் செய்கிற மாதிரி இருந்ததுனாக்கா தோல் உரிச்சிட்டு அதை மிக்சியில் குறப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சிங்கன்னா சட்னி மாதிரி ஆகிடும். குறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் பூண்டு பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதே மாதிரி 100 கிராம் வெங்காயத்துக்கு நம்ம வந்து 10 கிராம் அளவுக்கு புளி சேர்க்கணும். இப்போ நான் 1/4 கிலோ அளவுக்கு வந்து வெங்காயம் எடுத்துருக்குறேன். அதுக்கு தகுந்த மாதிரி 25 கிராம் அளவுக்கு புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஊற போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்க்கும்போது நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ஊறுகாய்க்கலாம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். 1 கிலோ அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுக்கும்போது அதுக்கு வந்து நம்ம 200 ml நம்ம ஆயில் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி சேர்க்கும்போது ஊறுகாய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்குறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 75 mlலேருந்து 100 ml வரைக்கும் நான் ஆயில் சேர்த்தேன்னா இதுவும் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஸோ நான் வந்து இதுவே நீங்கள் வயசானவங்க அந்த மாதிரிலாம் யாராவது சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா ஆயில் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துட்டு கூடவே 1 ஸ்பூன் கடுகு, கூடவே 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து ஆப்ஷனல் தான் நம்ம சேர்க்குறது. இப்போ இதில் கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், இந்த வெந்தயம், கடுகு இது எல்லாமே லைட்டாக வந்து கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த வெங்காயம், கூடவே அந்த பூண்டு, அந்த கருவேப்பிலை இது 3மே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ரௌன் கலரில் மாறணும். நல்லா செவக்க நம்ம இதை வறுத்துனாக்கா ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இந்த புளி நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கனாக்கா 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் இது ரெண்டையுமே நம்ம வந்து ஆயில் எதுவும் சேர்க்காமல் வறுத்துட்டு அதை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடி என்கிட்ட ஏற்கனவே இருக்குது அப்படின்றதுனால நான் வீடியோ எடுக்கலை. நீங்கள் வந்து பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெந்தயம் இப்போ சேர்க்குறது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி வெந்தயம் சேர்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு நாள் ஊறுகாய் சாப்பிடும்போது லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதுவே உங்களுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த வெந்தயம்லாம் நீங்கள் எடுத்து கடிக்கும்போது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் மாதிரி நல்லா வந்து கசப்பு எதுவும் தெரியாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெந்தயம் வந்து இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துருக்கிறது வந்து ஆப்ஷனல் தான். விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுவே அந்த பொடி வந்து நீங்கள் லாஸ்ட்டாக சேர்க்குறது வந்து கண்டிப்பாக சேர்த்திங்கன்னா ஊறுகாய்க்கு கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்திங்கனாக்கா அது வந்து உங்களுக்கு நார்மலாகவே ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி அதாவது ஊறுகாய் கெடாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாம் சேர்த்துருக்க இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துருக்குறோம். இதுவே இது வந்து நல்லா வதங்க பார்த்திங்கனாக்கா ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து நல்லா சுருங்கி வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ இந்த ஆயிலில் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப நாளைக்கு கெடாமலும் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃப்ளேமை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வதக்கி எடுத்துருக்கிறேன். கூடவே பார்த்திங்கனாக்கா தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இது தனி மிளகாய்த்தூள், இது கூடவே கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்த்துருக்குறேன். ஸோ இது ரெண்டுமே நான் சேர்த்து இது வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாய்த்தூளும் நம்ம சேர்த்துட்டு இந்த ஆயிலே லைட்டாக ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை நம்ம சிம்மில் குறைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து கரிஞ்சு போகாமல் நல்லா வந்து இந்த ஆயிலே நல்லா வதங்கி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறம் இந்த வெங்காயம், இந்த மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவர் வந்து. இப்போ வந்து நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிற அந்த புளியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை நம்ம சேர்க்கும் போதே பார்த்திங்கனாக்கா கூடவே நம்ம ஒரு 100லேருந்து 150 ml வந்து தண்ணியை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். அதாவது நம்ம 1/4 கிலோ வெங்காயம் எடுத்துக்கிறோம். 250 ml வந்து நம்ம தண்ணி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். அதிகபட்சம் அதுக்கு மேலே தண்ணி வந்து ஒரு 150 ml நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஊறுகாய் வந்து நல்லா கொதித்து நமக்கு வந்து அந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நல்லா கொதித்து வரும். ஸோ அதனால் வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக நம்ம ஒரு 150 ml அதாவது வந்து 250 + 150 ml அதாவது 400 ml அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஊறுகாய்க்கு நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம தண்ணிலாம் சேர்த்துருக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ உப்பு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த உப்பே பார்த்திங்கன்னா நீங்கள் கல் உப்பு சேர்த்திங்கனாக்கா ஹெல்த்துக்கு நல்லது. அதே மாதிரி ஊறுகாயும் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பொதுவாக ஊறுகாய்க்கெலாம் பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாக சேர்ப்பாங்க.
அந்த மாதிரி உப்பு அதிகமாக சேர்க்கறது ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. அதுவே வயசானவங்க இந்த மாதிரிலாம் யாராவது இருந்தாங்கனாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி நல்லா சுண்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கூட பார்த்திங்கனாக்கா 1 கிலோவுக்கு 100 கிராம் அளவுக்காவது வெல்லம் குறைஞ்சது சேர்ப்பாங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த தண்ணிலாம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து தண்ணி நம்ம சேர்க்குற தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். அதாவது வந்து அந்த ஊறுகாய் நல்லா கெட்டியாகும். அதே சமயம் அந்த தண்ணிலாம் வந்து நல்லா கொதித்து கொதித்து நமக்கு சுண்ட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து சுண்டும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம சேர்த்துருக்க அந்த ஆயில் வந்து மேலே பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சிங்கனாக்கா அதுக்கப்புறம் அந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சி போய் நமக்கு வந்து அந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரெடி ஆகியிருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வைக்கணும். எந்த அளவுக்கு ஆற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா கல்யாண காரக்குழம்புன்னு ஒரு ரெசிபி போட்டிருப்பேன். அந்த கல்யாண காரக்குழம்புக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேவரட் ரெசிபியாக அந்த கல்யாண காரக்குழம்பு தான் இருக்கும். அந்த கல்யாண காரக்குழம்பை விட டேஸ்ட் வந்து இந்த வெங்காய ஊறுகாயில் அதிகம்னு நான் சொல்ல வருவேன். ஏன்னா இதோடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கல்யாண காரக்குழம்பை கூட நீங்கள் மறந்துடுவீங்க. அந்தளவுக்கு வந்து இந்த வெங்காய ஊறுகாயில் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த ஊறுகாயை செய்து சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப சின்ன வெங்காயம் வாங்கி ஊறுகாய் செய்துக்கிட்டே இருப்பீங்க. இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் 6 சுவையும் இருக்குது. இனிப்பு இருக்குது, துவர்ப்பு இருக்குது, உவர்ப்பு இருக்குது. எல்லா அந்த 6 சுவையுமே இதில் வந்து இருக்குது. நீங்கள் இந்த ஊறுகாயை மட்டும் நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஊறுகாய்னா பொதுவாகவே ஊறுகாய்னா வந்து ஹெல்த்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆயிலும் அந்த உப்பும் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊறுகாய் நீங்கள் ரெடி பண்ணி அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா ஹெல்த்துக்கும் நல்லது. அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து அபாரமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெந்தயம் கடுகு பொடியை நம்ம இதில் வந்து 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 6 மாதத்துக்கு கெடாமல் இருக்கணும், நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு 6 மாதத்துக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுவே வந்து நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் 1 மந்த் கூட நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். அதுக்கும் பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாத ஒரு பாத்திரமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. 1 மந்த்து கூட இது கெட்டு போகாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து அதாவது நம்ம ஈரம் இல்லாமல் யூஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இந்த ஊறுகாயில் இந்த ஆயில் மேலே பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறோம். இதுவே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம்னாக்கா அந்த ஆயில் வந்து தெரியாது. ஆனால் மறுநாள் பார்த்திங்கன்னா மேலே எல்லா ஆயிலும் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த மாதிரி மேலேயே வந்து ஆயில் நிற்கிறப்ப தான் நமக்கு ஊறுகாய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஆயில் நிற்கலை அந்தளவுக்கு நீங்கள் சேர்க்கலை அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் வந்து தனியாக சூடுபடுத்தி மேலே சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது ஆயில் எந்தளவுக்கு மேலே நிற்கிதோ அந்தளவுக்கு ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாயை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா ஊறுகாய் எடுக்கும்போது கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். அதுவே எல்லா ஆயிலும் ஃபஸ்ட்டே நம்ம வடிகட்டிட்டோம் அப்படின்னாக்கா ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆயில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊறுகாய் கூட சேர்த்தே எடுத்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு புளி பார்த்திங்கன்னா நான் பொதுவான அளவு சொல்லியிருந்தேன். உங்கள் புளி எந்த டேஸ்ட்டோ அந்தளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கணும். 6 மாதத்துக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வினிகர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கனாக்கா 6 மாதத்துக்கு மேலேயும் வந்து 1 இயருக்கு கூட கெடாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது நம்ம ஒர்க் போகிறவங்களாம் பார்த்திங்கனாக்கா வெறும் சாதம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சாதத்துக்கு கூட நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து சைடிஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். அந்த மாதிரி வந்து ஒரு ரெசிபி இது. இந்த ஊறுகாய் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்னு ஆப்ஷனை கொடுத்து வச்சுட்டிங்கனாக்கா நம்ம சேனலில் போகிற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.